வணக்கம்டா மாப்பிள்ளைலாம் திருமுகத்துலேருந்து இன்றைக்கி நம்ம எங்கே திரும்புதுன்னா விஎஸ்ஆர் ஆரிசான் பக்கத்தில் நம்ம பத்திர ஆஃபீஸ் இடம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பத்திர ஆஃபீஸ் எல்லாம் மெயின் ரோட்டில் தான் நினச்சிருப்பாங்க, மெயின் ரோட்டில் கிடையாது. இப்போ விஎஸ்ஆர் ஆரிசான் பக்கத்தில் தான் நம்ம பத்திர ஆஃபீஸ் இருக்குது. பக்கத்தில் தள்ளு வண்டி ஒன்று இருக்குது. நம்ம இட்லி, தோசை, ஊத்தாப்பம், ஆம்லேட்டு, ஆனியன் தோசை, ஆஃப் ஆயில் எல்லாமே நம்ம கடையில் பெஸ்ட்டாக இருக்கும். தள்ளு வண்டியில் இருக்குது சாப்பிடும்போது சாப்பிடலையா நம்ம ஹோட்டல் பெரிய ஹோட்டல் எப்படி இருக்குமோ அதேமாரியே நம்ம அம்மாக்கெல்லாம் டேஸ்ட்டு எல்லாம் பயங்கரமாக இருக்கும். கடை டைம் வந்து 7 to 10 வரையும். நான் தம்பிகிட்ட கேளுங்க எப்படி இருக்குன்னு. நம்ம கடை என்னென்ன இருக்கு? தோசை, இட்லி, முட்டை தோசை, ஆனியன் தோசை, ஆம்லேட், ஆஃப் ஆயில். நம்ம கடையில் உனக்கு எது அதிகமாக சாப்பிடுவோம்? ஆம்லேட், ஆஃப் ஆயில், முட்டை தோசை. உனக்கு எது பிடிக்கும்? எனக்கா முட்டை தோசை. சொல்லு. நம்ம கடையில் முட்டை தோசை எவ்வளோ? 30 ரூபா. தம்பிகிட்ட பேசினதுக்கப்புறம் அம்மாட்ட ஒரு ஆம்லேட்டை சொல்லிவிட்டு இட்லிக்கு ஏதாப்புல ஆம்லேட் சொல்லிட்டு அம்மா தோசைக்கல்ல கலக்க மிஷில் ஆகிடுச்சு வருவாங்க. அம்மா தோசைக்கல்ல ஆம்லேட்டை போனட்டு நம்ம திருமணம் எங்கெங்கே வீடியோ வேணுமோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த கடைக்கு போகணும்னு. அதுக்கு நம்ம திருமணம் ஒவ்வொரு கடையாக நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.